Good morning students. SSC and railway கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு வேகன்சிஸ் வரப்போகுதுனா அரௌண்ட் 3 lakhs வேகன்சிஸ் வரப்போகுது. அதுக்கான கிளாसेस வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். எங்க ஸ்டார்ட் பண்ண போறோம்னா TAF ஐஸ் நெய்வேலி பிரான்ச்ல ஸ்டார்ட் பண்ண போறோம். TAF ஐஸ் நெய்வேலி பிரான்ச் எங்க இருக்குன்னா நம்பர் 112 B1 block 4th Main Street நெய்வேலி. அதாவது ஆர்ச் கேட் பக்கத்துல இருக்கு. ஓகேவா? தென் இந்த எக்ஸாமை பத்தி பேசிக்கான டீடைல்ஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் பாப்போம். ஃபர்ஸ்ட் வந்து லாங்குவேजेस வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்க போது பைலிங்குவலா தான் இருக்க போது. அதே மாதிரி salary வந்து அரௌண்ட் 30000 to 70000 இருக்க போது salary. டியூரேஷன் பாத்தீங்கன்னா 3 months இருக்க போகுது. தென் இத பத்தி டீடைல்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து 9787091300. திருப்பி ஒருத்தர் சொல்றேன் 9787091300. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் ஃபில் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே பத்தி ஃபுல் டீடைல்ஸ் என்னன்னு இப்போ வர வீடியோல பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செலக்ஷன் போஸ்ட் 12 எப்போ ரிலீஸ் ஆக போகுதுனா நோட்டிஃபிகேஷன் February 1 அப்போ ரிலீஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் சப் இன்ஸ்பெக்டர் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுனா February 15 ரிலீஸ் ஆக போகுது. ஜூனியர் இன்ஜினியர் February 29 ரிலீஸ் ஆக போகுது. CHSL வந்து 2nd April ரிலீஸ் ஆக போகுது. தென் MTS எப்போ ரிலீஸ் ஆக போகுதுனா May 7th ரிலீஸ் ஆக போகுது. CGL எப்போ ரிலீஸ் ஆக போகுதுனா June 11th ரிலீஸ் ஆக போகுது. SSC GD வந்து August 27 ரிலீஸ் ஆக போகுது. ஸ்டெனோ வந்து July 16 ரிலீஸ் ஆக போகுது. இந்த இயரே SSC GD வந்து 2 டைம் வர போகுது. ஸோ SSC GD படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா படிங்க. இந்த இயரே உங்களுக்கு 2 எக்ஸாம்ஸ் வர போகுது. ஓகே, தேங்க்யூ.